This is the beginning of the end. இதுதான் அந்த முடிவிற்கு ஆரம்பமாய் After this corona is over. இந்த கொரோனா முடிந்த பிறகு Many people are going to walk away from the churches. பல பேர் சபைகளை விட்டு வெளியே நடந்து போக போகிறார்கள். This is a test that God is giving to the church. இது சபைக்கு கர்த்தர் வைக்கிற ஒரு மிகப்பெரிய பரீட்சை. World governments are going to push you to use only credit card. உலக அரசாங்கங்கள் உங்களை நீங்க வெறும் கிரெடிட் கார்டு மட்டும்தான் யூஸ் பண்ண வேண்டும் என்று தள்ள போகிறார்கள். No cash transaction. Cash transaction ஏ நிறுத்தப்பட்டது. So many people even the elect will be deceived at this time inda nerangalile therindu kollapattavargal kuda vanchikapadugira oru migunda kadinamana neramai irukkirathu then one day they will say appra oru naal avargal solla pogiraanga don't use your credit card unga credit card ay use panna if you touch the machine neenga adha machine ay thodumbodhu the virus will come into your hand adha virus unga kaigalukku vandu vidum so we will put the credit card inside your hand adanal adha credit card chip unga kaigalukulla naangal you don't need to touch the machine neenga machine ay thoda vendi avasiyam just scan it like this neenga adha best scan panna poguvinga before the big persecution comes periya upadravam varuvadharku munna churches will grow into 10000 50000 1 lakh and beyond sabaigal 10000 50000 1 laksham adarku mele aathmaakkal nirambi valiye pogirathu the next great revival adutha periya eluppudalana will not come through one ministry or one man oru uliyathai kuritho oru manithanai vaitho varradhu it will come through everybody ஒவ்வொருவர் மூலமாக every man of god every child of god will shine for the lord ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஒவ்வொரு தேவ ஊழியக்காரர்களும் கர்த்தருக்காக பிரகாசிக்க போகிறார் the church சபை has to open the eyes சபையே கண்கள் திறக்கப்பட வேண்டும் don't be blindfolded by all the earthly things உலக பிரகாரமான காரியங்களினால் உங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டு இருக்காதீர்கள் it is time for revival இது எழுப்புதலின் நேரம் turn with me to luke chapter 24 and verse 2 luke 24 ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டு you see mary magdalene and the other mary they wanted to apply fragrance on the body of jesus christ இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் மேலே மகதலேனா மரியாளும் இன்னொரு மரியாளும் அந்த தைலம் அந்த வாசனை திரவியங்களை பூச வேண்டும் என்று வருகிறார்கள் usually the jews எப்பொழுதே இந்த யூதர்களுக்குள்ள இந்த பழக்கம் உண்டு after having buried their people அவங்க ஜனங்களை அடக்கம் செய்த பிறகு they will open it on the third day மூன்றாம் நாள் அதை திறந்து பார்த்து and they will apply perfume on that body அந்த வாசனை திரவியங்களை அதன் மேல் தடவுவது வழக்கம் this is called mummification in jewish culture it is called beautifying எகிப்தில இத அந்த mummification என்று சொல்வார்கள் ஆனா யூதர்கள் அதை இன்னும் அழகுபடுத்துவதற்காக பதப்படுத்துவதற்காக செய்கிற காரியமாய் இருக்கிறது we will apply precious oil on that dead bodies அந்த மரித்த சடலங்களின் மேல் விலையேற பெற்ற எண்ணெய்களை அவர்கள் பூசுவார்கள் even in funeral ceremony do you know we use that eudicologne put around the body நம்மளோ அத நம்ம eudicologne என்கிற அந்த perfume-ஐ நம்ம அந்த படத்தின் மேல் நாம் சுற்றி போடுவது உண்டு why do we do that எதற்காக நாம் அதை செய்கிறோம் because we don't want the bad smell to come out and infect other people. ஏنا அந்த கெட்ட துர்நாற்றம் வெளியே வந்து மற்றவர்களை இன்ஃபெக்ட் செய்யாதபடி நாம் அந்த காரியங்களை செய்கிறோம். In the Jewish culture, யூத கலாச்சாரத்தில் after 1 year, ஒரு வருடம் கழித்து the relatives of the dead person will come. அந்த மரித்தவர்களின் சொந்தக்காரர்கள் வருவார்கள். Open the grave. அந்த கல்லறையை திறந்து they will pick up the bones. அந்த எலும்புகளை அவர்கள் எடுப்பார்கள். And put it in a pot. And keep it. ஒரு சிறிய ஒரு மண் பாண்டத்தில் போட்டு அவர்கள் அதை வைப்பார்கள். Why do they keep the bones like that? எதற்காக அந்த எலும்புகளை அப்படி பதப்படுத்துகிறார்கள்? Because they have a faith. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. That when Messiah comes. மெசியா திரும்ப வரும்பொழுது. These bones will come alive. இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையும் என்று. That is the prophecy about the dry bones in Ezekiel chapter 37. அதுதான் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் உலர்ந்த எலும்புகள் உயிரோடு வருகிற தீர்க்கதரிசனமாய் இருக்கிறது. Jesus Christ comes one day. இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு நாள் வரும்பொழுது. With his authority and power. அதிகாரத்தோடு வல்லமையோடு அவர் திரும்பி வரும்பொழுது. The Bible says. வேதாகமம் சொல்கிறது. The dead who are dead in Christ will rise again first. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவதாக அவர் உயிரோடு வருவார்கள். This is called the resurrection. அதுதான் உயிர்த்தெழுதல் என்று அழைக்கப்படுகிறது. That is called resurrection. அதுதான் உயிர்த்தெழுதல். It is not rebirth. மறுஜென்மம் அல்ல. It is resurrection. உயிர்த்தெழுதல்.
you are not going to become a dog or an ant or an elephant in your next birth. நீங்க அடுத்த ஜென்மத்தில நீங்க ஒரு ஒரு யானையாகவோ ஒரு எலியாகவோ ஒரு எறும்பாகவோ மாற போவதில்லை. You have only one birth. உங்களுக்கு ஒரே பிறப்பு தான் உண்டு. In that life. அந்த வாழ்க்கையில். If you die with Christ in your heart. உங்க இதயத்தில நீங்கள் கிறிஸ்துவோடு கூட மரிப்பீர்கள் என்றால். One day. ஒரு நாள். God will resurrect your bones. கர்த்தர் உங்கள் எலும்புகளை உயிரடைய செய்வார். That is why Job says. அதனால தான் யோபு சொல்கிறார். I will see him. நான் அவரை பார்ப்பேன். I will behold him with the same eyes. நான் இதே கண்களினால் அவரை நான் பார்ப்பேன். Not the eyes of stranger. இந்த கண்கள் அல்ல. My own eyes will see him. என் சொந்த கண்கள் அவரை காணும். That is why Joseph also. அதனால தான் யோசேப்பும் பாருங்க. When he died in Egypt. அவர் எகிப்தில் மரித்த பொழுது. He told his children. அவருடைய பிள்ளைகள் கிட்ட அவர் இப்படியாக சொல்லி இருக்கார். One day from Egypt you will go to Canaan. நீங்க எகிப்தில் இருந்து ஒரு நாள் கானான் தேசத்துக்கு போவீர்கள். When you go to Canaan. நீங்க கானானுக்கு போகும் பொழுது. Take my bones along with you. என் எலும்புகளை உங்களோடு கூட எடுத்து செல்லுங்கள். Bury it along with my forefathers. என் முன்னோர்களோடு கூட அதை நீங்கள் புதைத்து வையுங்கள் என்று சொன்னார். Even today if you go to Jerusalem. இன்றைக்கும் நீங்கள் எருசலேமுக்கு போவீர்கள் என்று. There is a place called Hebron. Hebron என்கிற இடம் இருக்கிறது. Abraham's tomb is there. ஆபிரகாமின் கல்லறை அங்க இருக்கிறது. Jacob is there. Isaac is there. யாக்கோபு ஈசாக் அவர்களின் கல்லறை இருக்கிறது. Joseph wanted his bones to be brought back. யோசேப்பு திரும்பமாக அவருடைய எலும்புகளை அங்க கொண்டு வரும்படியாக அவர் சொன்னார். Hallelujah. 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 This is why they believed. அதனால தான் அவர்கள் விசுவாசித்தார்கள். That one day their bones will be resurrected. ஒரு நாள் இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரோடு வரும் என்று. Now listen carefully. கவனமாக கேளுங்கள். Jesus came as the Messiah to save the world. இயேசு கிறிஸ்துவானவர் மேசியாவாய் இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக வந்தார். But the Jews did not understand he was the Messiah. ஆனா யூதர்கள் அவர்தான் மேசியா என்று அவர்கள் புரிந்துகொள்ளவில்லை. Because he died a natural death. ஏனா அவர் ஒரு மனிதன் மரிப்பதை போல அவர் மரித்தார். He did it so that he can prove to the world that he took the sins of the world as a human being and died for them as a living sacrifice. அவர் ஏன் இந்த காரியத்தை செய்தார் என்றால் அவரும் மனிதராக நம்மை போல் பாடுபட்டு அவர் மரித்து நமக்காக பலியானார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக அவர் இறங்கி வந்து நமக்காக மரித்தார். But how did he open a new way for all of mankind? முழு மனித குலத்திற்கும் எப்படியாக அவர் ஒரு திறந்த வாசலை அவர் திறந்தார். First of all, முதலாவதாக, when Jesus Christ was on the cross, இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் இருக்கும் பொழுது, the big veil in the temple, அந்த ஆலயத்திலிருந்து அந்த பெரிய திரைச்சீலையானது, it tore from top to the bottom, மேலிருந்து கீழே வரைக்கும் அது கிழிந்ததாம். When it tore open, அது அப்படியே கிழிந்து வந்ததாம். It gave an access for everybody to reach the throne of grace. ஒவ்வொருவரும் கிருபாசனத்தை கிட்டி சேரும்படியான வழியை அது உண்டாக்கி. How did he open a new way for all of mankind? முழு மனித குலத்திற்கும் எப்படியாக அவர் ஒரு திறந்த வாசலை அவர் திறந்தார். Before that only the priest could enter the holy of holies only one time in the year. அதற்கு முன்பாக வருடத்தில் ஒரு தடவை மாத்திரம் தான் அந்த மகா பிரதான ஆசாரியன் உள்ளே கடந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு கடந்து செல்ல முடியும். On the day of Yom Kippur. பாவ நிவர்த்தியின் நாள் என்று சொல்லப்படுகிறது. Only one day he can go. ஒரு நாள் மாத்திரம் தான் அவர் உள்ளே போக முடியும். But on the cross. ஆனா சிலுவையில் Jesus opened the sanctuary for everyone to come. சிலுவையில் ஆண்டவர் எல்லாரும் வரும்படியாக தேவாலயத்தை திறந்து வைத்தார். விலாவிலே குத்தப்பட்ட அந்த ஈட்டி, when ribs spear went inside his ribs, அது அவருக்கு அவர் வழியை ஏற்படுத்தி கொடுத்தது. It opened the way for him. Through him to have access to the Father. அவருக்குள்ளாம் பிதாவிடத்தில் போகும்படியான வழி திறக்கப்பட்டது. He opened the temple for us. அந்த இடத்தை நமக்கு ஆலயத்தை அவர் திறந்து Somebody lifted your hands and say Amen. கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லலாமா? That is why. அதனாலதான் Before only the priest can worship. முன்பாக வெறும் ஆசாரியர்கள் மட்டும் தான் ஆராதிக்க முடியும். But today he has made all of us as priests and kings to rule and to worship God. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரையும் ராஜரீக ஆசாரிய
கூட்டமாய் தேவன் நம்மை உயர்த்தி வைத்து அவரை ஆராதிக்கும்படியாக தேவன் வைத்திருக்கிறார். He opened the temple. அந்த தேவாலயத்தை நமக்காக அவர் திறக்கிறார். Today I also want to show what happened at the resurrection. இன்றைக்கு நான் உங்களுக்கு அந்த உயிர்த்தெழுந்த நாள் அன்று என்ன காரியம் நடந்தது என்று நான் சொல்ல இருக்கிறேன். The Bible says. வேதாகமம் சொல்கிறது. The tomb opened. அந்த கல்லறை திறக்கப்பட்டது. Jesus rose. இயேசுவானவர் வெளியே வருகிறார். But the power of the resurrection. ஆனா அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையானது so powerful. அது மிகவும் வல்லமையாக இருந்ததனால் it raised the other dead bodies matta maritha sadalangalaiyum adu uyiroda kondu vandha come on what a mighty miracle or vallamayana arpudam allava open graves thirandha kallaraigal hallelujah hallelujah first open church mudhalavathu thirandha alayam second open graves irandavadaga thirandha kallarai matthew chapter 27 matteyu 27am adhigaram 51 to 53 irundhu 53 varaiyil appozhudhu devalayathin thiraisilai மேல் தொடங்க கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்ததும் பூமி அதிர்ந்தது கண்மலைகளும் பிளந்தது கல்லறைகளும் திறந்து நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது எழுந்திருந்ததுன்னு சொன்னா the ones that were கீழ அடக்கம் பண்ணப்பட்டது எல்லாம் இப்படி ஏஞ்சி நின்றுச்சு it means that it was buried deep down everything from down came on top earthquake and the nilanadakam vandadana enikku thiraichilai kilinjicho the moment the veil was torn andavar significant ah sonna virumbunad enna na he wanted to signify this na oru thadava ellathukkum marichiten I have already died for you inimel maranam ungalai aaluvadillai year after death can't rule over you abdin avar maranathin mela oru prakadanam panna odane he decreed over the death adakkam pannapatta ella sarirangalum mela vandiruchu every body which was buried inside everything came up somebody said amen karangala verthi amen endra sonna hallelujah hallelujah what a powerful testimony enna oru vallamayana oru saatchi but listen ana kavaniyungal these dead bodies inda maritha sadalangal they did not stand up and walk avargal elundu nindru nadakkavillai they just came up avargal ella mele varugirargal but something else happened ana innoru karyam nadaiperugirathu let's read the next verses avar uyirthelunda pinbu after the resurrection ivargal கல்லறைகளை விட்டு புறப்பட்டு come on did you understand that புரிகிறதா உங்களுக்கு when jesus christ died on the cross இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது earthquake a பெரிய நிலநடுக்கம் வந்தது the coffins came up எல்லா பிணங்களும் மேலே வர தொடங்கியது the bones came up எல்லா எலும்புகளும் மேலே வந்தது as it was prophesied in ezekiel chapter 37 ezekiel 37ல சொல்லப்பட்ட அந்த தீர்க்கதரிசன வார்த்தையின் பிரகாரம் bone joined with bone ஒவ்வொரு எலும்பு ஒவ்வொன்றோடு இணைய ஆரம்பித்தது nerves upon it எல்லா நரம்புகளும் வந்தது all the muscles on top of it அதன் மேலே சதைகள் எல்லாம் வந்தது and then the skin on top of it அதுக்கு அப்புறம் மேலே தோல் வந்து மூடினது but there was no life ஆனா அதுக்குள் ஜீவன் இல்லாம இருந்தது they were not moving அவர்கள் அசையவில்லை it came up அது மேலே தான் வந்தது but when the lord jesus christ got resurrected ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்து வந்த பிறகு the power of resurrection அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையானது the holy spirit power பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை when it came upon the tomb of jesus இயேசு கிறிஸ்துவின் கல்லறைக்குள்ள அது வந்த பொழுது it came in as a flash அது ஒரு பெரிய ஒரு மின்னலை போல அந்த இடத்துல இறங்கி வந்தது not only on the tomb of jesus இயேசு கிறிஸ்துவானவரின் கல்லறைக்குள் மட்டும் அது வரவில்லை all the other tombs of the other people who were already dead ஏற்கனவே மரித்த ஒவ்வொருவரின் கல்லறைக்குள்ளும் அதே வரவில்லை பரிசுத்தவானுடைய எல்லா கல்லறைகள் மேலும் upon all the saints who were dead there it came as a fire அது ஒரு அக்கினியாய் அந்த இடத்துக்குள்ள வந்தது you know what happened என்ன நடந்தது தெரியுமா அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகர் காணப்பட்டார்கள் can you imagine the kind of witness these people in jerusalem would have seen konja yosithu paarenga and jerusalem la vaazhndha janangal avargal paartha andha kaatchiyai konja yosithu paarengal dead men walking maritha vargal uyiroda nadandhu kondirukkarargal suddenly they are seeing that dead priest come walking back alive திடீர் என்று பார்க்கிறார்கள் அந்த மரித்த ஆசாரியன் உயிரோடு நடந்து கொண்டு வருகிறதை பார்க்கிறார்கள் wow what a miracle என்ன ஒரு அற்புதமான காட்சி அது the grave was open கல்லறையானது திறக்கப்பட்டிருந்தது today I prophesy இன்றைக்கு நான் தீர்க்கதரிசனமாக whatever situation you are in நீங்க எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும் you know that
tomb is a very smelly place. கல்லறையானது மிகவும் நாற்றம் அடித்து கொண்டிருக்கிற ஒரு இடம். You are stuck in it. நீங்க அதற்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிறீர்கள். On this day of resurrection. இந்த உயிர்த்தெழுந்த நாளன்று. Whatever situation you are stuck in. எந்த இடத்துல நீங்கள் பிடிக்கப்பட்டிருந்தாலும். The same spirit that raised Jesus from the dead. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர். According to 1 Corinthians chapter 6 verse 14. 1 கொரிந்தியர் 6 அதிகாரம் 14 வசனத்தில் சொல்ல The same spirit அதே ஆவி is raising you from your tomb உங்களுடைய கல்லறையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிறது I want to give another revelation here இன்னொரு வெளிப்பாடை நான் தர போகிறேன் The tomb அந்த கல்லறையானது became the womb அது ஒரு கருவறையாய் மாறியது The tomb became a womb. அந்த கல்லறையானது கருவறையாய் மாறியது. Why I say a womb? எதற்கு நான் கருவறை என்று சொல்கிறேன்? Resurrection means new life. உயிர்த்தெழுதல் என்றால் புதிய ஜீவன் என்று அர்த்தம். When any man is born in Christ, கிறிஸ்துவுக்குள் அவன் திரும்ப பிறக்கும் பொழுது, his old man is dead. பழைய மனிதன் மரித்து விடுகிறான். And he is a new creation. அவர் ஒரு புதிய சிருஷ்டியாக மாறுகிறார். Resurrection means உயிர்த்தெழுதல் என்றால் it is the womb. அது ஒரு கருவறை. For a new creation. ஒரு புதிய ஜீவன் வெளியே வருகிற ஒரு கருவறையாய் இருக்கிறது. Jesus died. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து And rose again on the third day. திரும்பமாக மூன்றாம் நாள் அவர் உயிர் அடைந்தது நிமித்தம் The graves opened. எல்லா கல்லறைகளும் திறக்கப்பட்டன. The tomb became the womb. எல்லா கல்லறைகளும் கருவறைகளாய் மாறின. You are no more a nasty smelling guy. இனிமே நீங்கள் நாத்தம் பிடித்த ஒரு கல்லறையே போன்ற ஒரு மனிதன் அல்ல. You are a new creation. நீங்கள் ஒரு புதிய சிருஷ்டி. You are the fragrance of Jesus Christ. நீங்கள் இயேசுவின் நற்கந்தமாய் இருக்கிறீர்கள். The temple that was opened. தேவாலயம் திறக்கப்பட்டது. The graves that were opened. கல்லறைகள் திறக்கப்பட்டது. The eyes that were opened. கண்கள் திறக்கப்பட்டது. Luke chapter 24. லூக்கா 24 அதிகாரம் verse 31. 31 வசனம் அப்பொழுது அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவரை அறிந்தார்கள் உடனே அவர் அவர்களுக்கு மறைந்து போனார் Two disciples were walking to a small town called Emmaus. எம்மா என்ற ஒரு சிறிய கிராமத்திற்கு இரண்டு பேர் நடந்து கொண்டு வருகிறார்கள் While they were walking அவர்கள் நடந்து கொண்டு போகையில் They were very sad. அவங்க ரொம்ப சோகத்தோடு காணப்பட்டார்கள் They were sad that Jesus Christ died. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் மிகவும் வேதனையோடு இருந்தார்கள் They had great expectations about him avare kurithu periya edirpaarppugal irundathu but unfortunately ana duradishtabadamaga because they saw the cross siruvai paarthathu nimittam and though they heard about his resurrection they could not believe it uyir theludhalai patri avargal paathu kelvi pattappa kuda avargalal adai nambave mudiyavillai jesus said stay in jerusalem yesu anava sonna neengal jerusalem le tharithirungal because I am going to give that anointing to you yena naan ungalku and abhishegathai tharapogiren I am going to give the power from heaven above உன்னதத்திலிருந்து இறங்கி வருகிற அந்த வல்லமையை நான் தர போகிறேன் wait at jerusalem நீங்க எருசலேமிலே காத்துருங்க but the heart was so sad ஆனா இதயம் மிகவும் சோர்வுற்று காணப்பட்டது they decided let us take a walk அவங்க நினைச்சாங்க சரி வாங்க நம்ம அப்படியே நடந்து போலாம் என்று let me give this prophetic insight இந்த தீர்க்கதரிசனமான வார்த்தையை நான் சொல்கிறேன் many people are going to walk away from the churches பல பேர் சபைகளை விட்டு வெளியே நடந்து போக போகிறார்கள் after this corona is over இந்த கொரோனா முடிந்த பிறகு some people will have more thirst to go to the church ஒரு சிலர் இன்னும் தாகத்தோடு நாம் ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று இருப்பார்கள் but there are some people ஆனா ஒரு சிலர் இப்படியாக இருப்பார்கள் who are going to get used to online church இந்த ஆன்லைன் சபைகள் பழக்கப்பட்ட நபர்கள் இருப்பார்கள் and they will say அவர்கள் சொல்வார்கள் when we were doing online church it was okay right நல்ல ஆன்லைன் சர்ச் சர்வீஸ் பண்ணும்போது நல்லா தானே இருந்தது எல்லாம் why are you now asking me to come to church இப்போ ஏன் என்ன ஆலயத்துக்கு வரும்படியாக அழைக்கிறீர்கள் Even when I was worshiping in my home God was with us. Na veetliye naan aaradhitha podu kuda aandavar ennodu kuda irundhar. Why should I come to the church? Ippo naan yen aalayathukku vara vendum? Some people before used to come to the church for communion. Rapochanathukaga oru silar aalayathukku munba varuvar. But some people will now say. Ana ippozhudhu oru silar solluvaar. I am taking communion at home. Na veetliye rapochanam edukiren. I don't need a church. Enakku sabai thevai illa. I don't need a pastor. Enakku oru podugar thevai illa. I am the pastor of my house. Na dhaan en veetil podugaraai irukkirene. Be careful if you say that. Ippadi சொல்லுவீர்கள் என்றால் நீங்கள் கவனமாக இருங்கள் you have to understand the scriptures நீங்கள் வார்த்தையை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் this is a very situation that god has allowed in the world இது இந்த உலகத்திலே கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட
பட்ட ஒரு சூழ்நிலை. So many people, even the elect, will be deceived at this time. இந்த நேரங்களில தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படுகிற ஒரு மிகுந்த கடினமான நேரமாய் இருக்கிறது. God has closed down everything so that people will turn towards him, not away from him. ஏன் ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறுத்தி மூடி வைத்திருக்கிறார் என்றால் தேவன் அண்டையில் தேவனை நோக்கி திரும்பும்படியாக தான் இந்த காரியங்களை அனுமதித்திருக்கிறார். This is a test that God is giving to the church. இது சபைக்கு கர்த்தர் வைக்கிற ஒரு மிகப்பெரிய பரீட்சை. You have to understand. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். This is the deception that is going to come across the world. இதுதான் இந்த deception தான் முழு உலகத்தையும் வந்து பாதிக்க போகிறது. Now everything is now digital payment. எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் ஆக மாறி கொண்டு வருகிறது. No cash transaction. Cash transaction நிறுத்தப்பட்டிருக்கிறது. RBI governor says. RBI governor இப்படியாக சொல்றார். Don't use cash. நீங்க பணம் நீங்க யூஸ் பண்ணாதீர்கள். Because when you touch that. ஏன்னா நீங்கள் பணத்தை தொடும் பொழுது there might be corona virus on top of it. அதுல ஒருவேளை கொரோனா வைரஸ் இருக்கலாம் என்று சொல்றாங்க. So use only your card. அதனால வெறும் cashless transaction world governments are going to push you to use only credit card. உலக அரசாங்கங்கள் உங்களை நீங்க வெறும் credit card மட்டும்தான் யூஸ் பண்ண வேண்டும் என்று தள்ள போகிறது. Then one day they will say. அப்புறம் ஒரு நாள் அவர்கள் சொல்ல போகிறார். Don't use your credit card. உங்க credit card-ஐ யூஸ் பண்ண வேண்டாம். You don't have to touch a machine. நீங்க ஒரு மெஷினை தொட வேண்டிய அவசியம் இல்லை. If you touch the machine, நீங்க அந்த மெஷினை தொடும் பொழுது the virus will come into your hand. அந்த வைரஸ் உங்க கைகளுக்குள்ள வந்துவிடும். So we will put the credit card inside your hand. அதனால அந்த credit card chip உங்க கைகளுக்குள்ள நாங்கள் பொதித்து வைப்போம். On your right hand. உங்கள் வலது கரத்தில். You will just put an injection. ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் நாங்கள் செலுத்துகிறோம். There will be a small computer chip. ஒரு சின்ன கம்ப்யூட்டர் சிப் ஆக இருக்கும். You don't need to touch the machine. நீங்க மெஷினை தொட வேண்டிய அவசியம் இல்லை. Just scan it like this. நீங்க அதை அப்படியே ஸ்கேன் பண்ணா போதும். There are scientists have found out. இப்பொழுது வல்லுநர்கள் இதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். Two places only this chip can be kept. ரெண்டு இடத்தில் மட்டும் தான் இந்த சிப்பை பொருத்த முடியும். One in the right hand. ஒன்று வலது கையில். Otherwise on the forehead. இல்லை என்றால் இந்த நெற்றி பகுதிகளில். This is the end times, my dear people. அன்பான தேவ ஜனமே, இதுதான் நம்ம கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். What if now we have an order? இப்பொழுது நமக்கு ஒரு சட்டம் எப்படி வந்தால் Nobody should come out of the house. யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று சொன்னால் What if there is one world government? One world government என்று வந்தால் என்ன நடக்கும் என்று பாருங்க. அது சொல்கிறது Only if you get the chip you can buy or sell anything. நீங்க அந்த சிப் வைத்திருந்தால் மட்டும் தான் நீங்க வாங்க முடியும் விற்க முடியும் என்று வந்தால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். What will you do? நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? That is the mark of the beast. அதுதான் அந்தி கிறிஸ்துவின் அடையாளமாய் இருக்கிறது. If we say we don't need the chip, நமக்கு அந்த சிப் வேண்டாம் என்று நாம் சொல்லும் போது, that is when the whole world will hate us. அப்பதான் முழு உலகமும் நமக்கு விரோதமாக திரும்பும். That is what Jesus said. அதுதான் இயேசுவானவர் சொல்றார். For my sake you will be hated by all. என் நிமித்தம் நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். This is the beginning of the end. இதுதான் அந்த முடிவிற்கு ஆரம்பமாய் இருக்கிறது. Antichrist activity has already begun full fledged. அந்தி கிறிஸ்துவின் காரியங்கள் ஏற்கனவே முழு வீச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. They will now say, அவர்கள் இப்பொழுது சொல்வார்கள், don't go to the church. நீங்க ஆலயத்துக்கே போகாதீர்கள். You might catch an infection. ஒருவேளை உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் தொற்றிக்கொள்ளும். They will put news in the TV. டிவில இப்படியாக நியூஸ்ல சொல்வார்கள். In that church, அந்த ஆலயத்தில், because they gathered, அவங்க அந்த இடத்துல கூடினது நிமித்தம், everyone got infection. எல்லாருக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் Everyone died. எல்லாரும் மரித்து விட்டார்கள். And we are not going to go to the church. நாம் இப்போ ஆலயத்துக்கு போக போறதில்லை. Brother, sister, what are you saying? அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? You mean to say that my God has no power? என் தேவனுக்கு வல்லமை இல்லை என்று சொல்கிறீர்களா? Then they will say no more crusades. அவங்க சொல்வாங்க, இனி பெரிய பெரிய கூட்டங்கள் கிடையாது. No more conference. இனிமே எந்த கான்ஃபரன்ஸும் கிடையாது. Like how today you need to take a permission to travel on the road tomorrow. For everything you need to take permission. இன்றைக்கு எப்படி நீங்க ரோட்டில் கடந்து செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் பெர்மிஷன் வாங்கி கொண்டு தான் செய்யணும். அதே போல ஒவ்வொரு காரியம் செய்வதற்கும் அரசாங்கத்திலிருந்து நீங்கள் பெர்மிஷனை வாங்கி தான் செய்ய வேண்டும். To have a wedding you need permission. உங்க கல்யாணம் நடத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு அதுக்கு பெர்மிஷன். Where is the freedom of the people? ஜனங்களின் சுதந்திரம் எங்கே போனது? Where is the freedom of rights? நம்மளுடைய சுதந்திரம் நம்ம உரிமை எங்கே போய் விட்டது? Everything is being gone. எல்லாமே பறி போய் விட்டது. We will become puppets. நாம எல்லாமே பொம்மைகளாக மாறிவிடுவோம். Those who are in power. யாரெல்லாம் ஆளுகையில் இருக்கிறார்களோ. They will
not leave the power. அவர்கள் அந்த வல்லமையில் இருந்து வெளியே வர மாட்டார்கள். There will be no democracy. டெமோக்ரசி எல்லாம் போய்விடும். Those who are in power will continue to be in power. யாரெல்லாம் அந்த அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் தொடர்ந்து நீடிப்பார்கள். Everything will be totally run by an autocratic government. எல்லாமே ஒரே மனிதன் கையில் மாட்டிக்கொண்டு அந்த அரசாங்கம் தான் நடைபெற போகுது. This is now paving way for the antichrist to take over. எல்லாமே அந்திகிறிஸ்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வதற்கான வழியை திறந்து கொடுக்கிறது. My dear children, என் அன்பான பிள்ளைகளே, we need the church. நமக்கு ஆலயம் தேவை. But I have good news for you. ஆனா உங்களுக்கு ஒரு நற்செய்தியை வைத்திருக்கிறேன். The door has not closed. கதவுகள் மூடப்படவில்லை. The door is still open. இப்பொழுது கதவு திறந்து இருக்கு. If we pray, நாம் ஜெபிக்கும் பொழுது God will break open. கர்த்தர் தடைகளை உடைத்து வருவார். There are so many other signs that have to happen. இப்பொழுது நிறைய அடையாளங்கள் நடக்க வேண்டியது இருக்கிறது. அது முடிஞ்ச பிறகு தான் அந்திகிறிஸ்து வருவான். அதுக்கு முன்னாடி கதவு கர்த்தர் பூட்ட மாட்டாரு. ஆகவே இப்பொழுது திறந்த வாசல் அடைப்படும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன்னாடி போவதற்கு நீங்களும் நானும் ரெடியா இருக்கிறோமா? This is the time for the church not to shut down doors and sit and moan. This is the time for the church to open the door and say, "Here, Jesus says, come to me, all who are heavily burdened." There is coming a clash between godly saints who are going to have zeal for the kingdom and those who just want to obey everything and shut shop and sleep. கர்த்தருக்கு வைராக்கியமாய் இருக்கிற ஊழியர்களுக்கு விரோதமாக எந்த காரியமும் செய்யாமல் எல்லாவற்றையும் மூடிவிட்டு உட்காரலாம் என்கிற இந்த இரண்டு கூட்டத்திற்கும் நடுவில் ஒரு பெரிய கிளாஷ் ஒன்று வரப்போகிறது. Jesus said, "Get back to Jerusalem." Yesu sonnani Jerusalemukku pongal. Jerusalem is your church. Jerusalem dhaan ungal aalayam. Don't leave Jerusalem. Jerusalemai vittu vidadheergal. Yes, there will be a time when the enemy will come and scatter you all. ஒரு நேரம் ஒன்று வரும், சத்துரு வந்து உங்கள் எல்லாரையும் சிதறடித்து விடுவான். That time, அந்த நேரம், wherever God takes you, go. எங்க கர்த்தர் கொண்டு போறாரோ அப்பொழுது நீங்கள் போங்க. Till that time, ஆனா அந்த நேரம் வருவதற்கு before the outpouring, ஆண்ட அந்த பெரிய வெளியரங்கமாய் அந்த ஊற்றப்படுவதற்கு before the third Pentecost that will come in the world, மூன்றாவது பெந்தேகோஸ்து இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாக. Why do I say third Pentecost? ஏன் நான் மூன்றாவது பெந்தேகோஸ்து என்று நான் சொல்கிறேன்? First Pentecost happened after 50 days from the death of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்ததிலிருந்து 50 நாளுக்கு அப்புறம் முதல் பெந்தேகோஸ்து ஊற்றப்பட்டது. Second Pentecost happened in the beginning of the 20th century. From 1904, 1904 ஆம் வருடத்திலிருந்து ஒரு பயங்கரமான எழுப்புதலை தேசங்களில் கர்த்தர் ஊற்றினார். The Lord poured out a mighty revival in the nations through Evan Roberts. Evan Roberts அவர்கள் மூலமாக Azusa Street Revival, Azusa Street Revival and Welsh Revival, Welsh Revival, Wales தேசத்திலே வந்த எழுப்புதல், the speaking of tongues revival, அந்நிய மாஷைகள் பேசுகிற அந்த எழுப்புதல். That is how the revival spread from Wales, England, across the globe. அப்படி தான் உலகம் முழுவதுமாக அந்த எழுப்புதல் பரவ ஆரம்பித்தது. In America, அமெரிக்காவில் the Azusa Street Revival, Azusa Street Revival, this Pentecost revival swept the entire world. முழு உலகத்தையும் அந்த பெந்தேகோஸ்து எழுப்புதல் அது நிரப்ப ஆரம்பித்தது. It paved the way for the word revival, வார்த்தையின் எழுப்புதலை கொண்டு வந்தது. For the healing revival, சுகமளிக்கிற எழுப்புதலை கொண்டு வந்தது. For the faith revival, விசுவாச எழுப்புதலை கொண்டு வந்தது. Only the last revival is, இன்னும் அந்த கடைசி எழுப்புதலானது. Raising of the dead bodies, மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற அந்த எழுப்புதல். That revival when it comes, அந்த எழுப்புதல் திரும்ப வரும்பொழுது, that will be the end of the world. அதுதான் உலகத்தின் முடிவாய் இருக்கும். That will be one great harvest. அது ஒரு பெரிய மிகுந்த அறுவடையாய் இருக்க போகுது. That will be the last great harvest. அதுதான் அந்த பெரிய கடைசி அறுவடையாய் இருக்க போகுது. For which the church is needed. சபை அதற்காக தான் சபை தேவை. It is a small group of 5 people. அது ஒரு சின்ன கூட்டமான ஒரு 5 பேர்களா இருக்கலாம். It might be a large group of 10,000, 50,000, 1 lakh people. இல்லனா 10,000, 15,000, 1 லட்சம் கூட்ட ஜனமா கூட இருக்கலாம். I believe in my heart of hearts. நான் விசுவாசிக்கிறேன் என் இருதயத்தில். Before the big persecution comes. பெரிய உபத்திரவம் வருவதற்கு முன்பு churches will grow into 10,000, 50,000, 1 lakh and beyond. சபைகள் 10,000, 50,000, 1 லட்சம் அதற்கு மேல ஆத்துமாக்கள் நிரம்பி வழிய போகிறது. The great harvest is coming. ஒரு பெரிய பெரிய அறுவடை வந்து கொண்டிருக்கிறது. After that persecution will come. அதற்கு அப்புறம் தான் உபத்திரவம் வரும். Somebody shout amen. Amen என்று சொல்லு. Hallelujah. Hallelujah. Just like how the dead bodies rose up and came out. எப்படி அந்த மரித்த சடலங்கள் அந்த கல்லறையை விட்டு வெளியே வந்ததை போல. God
need some people to open their eyes and see. கர்த்தர் ஒரு சிலரை இப்படியாக கண்களை திறந்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். The disciples their eyes were closed. சீஷர்களின் கண்கள் மூடப்பட்டிருந்தது. Today corona has closed the eyes of so many people. இன்றைக்கு இந்த கொரோனா வந்து अनेகரின் கண்கள் மூடப்பட்டு காணப்படுகிறது. But Jesus walked along with them. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களோடு கூட நடக்கிறார். He went into their house. அவர்கள் வீடுகளுக்கு கடந்து செல்கிறார். When he broke the bread. அந்த அப்பத்தை அவர் பிட்கையில். The communion. அந்த ராபோஷனத்தில். Suddenly their eyes were opened. திடீர் என்று அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. They understood it is Jesus. அவர் புரிந்து கொண்டார்கள் இயேசு என்று. He explained from the scriptures. அவர் அந்த வசனங்கள் மூலமாக அவர்கள் அவர் Whatever was prophesied. என்னென்னலாம் தீர்க்கதரிசனமாக உரைக்கப்பட்டது. How he suffered. எப்படி உபத்திரவப்பட்டார். How he will rise again on the third day. எப்படி மூன்றாம் நாள் அவர் திரும்ப உயிரோடு எழுந்திருப்பார். When they heard it. அவர்கள் எல்லாரும் அதை கேட்டபொழுது. When their eyes were opened. அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டபொழுது. They said. அவர்கள் சொன்னார். Was not our hearts ablaze when he was speaking with us? அவர் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கும்போது நம்ம இதயம் கொழுந்துவிட்டு எரியவில்லையா? Somebody lift your hands and say amen. கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க. Today God wants to touch your eyes. இன்றைக்கு உங்கள் கண்களை தேவன் தொட வேண்டும் என்று விரும்புகிறார். Some of us have a short vision myopia. நிறைய பேருக்கு மயோபியா கிட்ட பார்வை தான் இருக்குது. We don't have a long vision. நமக்கு தூர பார்வை இல்லாமல இருக்குது. Mark chapter 8 verse 24. மார்க் 8 அதிகாரம் 24 வசனம். Jesus healed a blind man. இயேசுவானவர் ஒரு குருடனை சுத்தமாக்குகிறார். He kept his eyes on him for the first time. முதல் முறையாக அவர் கரங்களை வைக்கிறார். Jesus asked, "What do you see?" இயேசு கேக்குறார், "நீ என்னதை காண்கிறாய்?" He said, "I see walking men like trees." அவர் சொல்லுகிறார், "மனுஷர்களை மரங்களைப் போல நடக்கிறார்கள் நான் பார்க்கிறேன்." Second time Jesus kept his eyes and prayed for him. மறுபடியும் அவர் கைகளை வைத்து ஜெபிக்கிறார். Now he said, இப்பொழுது அவர் சொல்லுகிறார். Now Jesus said, இயேசுவானவர் இப்பொழுது சொல்லுகிறார், "Lift up your eyes and see." இப்பொழுது உன் கண்களை ஏறெடுத்து பார். And he said, "I see everything clearly." அவர் சொல்ல எனக்கு நல்ல தெளிவாக எல்லாமே தெரிகிறது. The church சபை has to open the eyes. சபையின் கண்கள் திறக்கப்பட வேண்டும். Don't be blindfolded by all the earthly things. உலக பிரகாரமான காரியங்களினால் உங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டு இருக்காதீர்கள். It is time for revival. இது எழுப்புதலின் நேரம். It is no more time to run behind your job. இனிமே உங்கள் வேலைக்கு பின்பாக ஓடுகிற நேரம் அல்ல. Who is going to save you? யார் உங்களை ரட்சிக்க போகிறார்? In corona is your company going to save you? உங்களுக்கு கொரோனா வந்தா உங்கள் கம்பெனியா உங்களை ரட்சிக்க போகிறது? 6 months if your company is shut down? 6 மாதம் உங்கள் கம்பெனி மூட Your company will provide you or Jesus will provide you? உங்கள் கம்பெனி உங்களை போஷிக்குமா இல்லனால் இயேசு உங்களுக்கு கொடுப்பாரா? Who is saving you from corona? கொரோனால இருந்து யார் உங்களை பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்? Jesus Christ or your company manager? இயேசு கிறிஸ்துவா உங்கள் கம்பெனி அதிகாரியா? Don't keep demi gods in your life. உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட பல தெய்வங்களை வைத்துக் கொண்டிருக்காதீர்கள். Don't keep idol worship in your life. விக்கிரக ஆராதனையை உங்கள் வாழ்க்கையில வைக்காதீர்கள். Your boss is not your god. உங்கள் பாஸ் உங்கள் தெய்வம் அல்ல. Jesus is the living Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவா ஜீவனுள்ள temple sanctuary that was opened தேவாலயம் திறக்கப்பட்டது the graves that were opened கல்லறைகள் திறக்கப்பட்டது eyes that were opened கண்கள் திறக்கப்பட்டது hearts that were opened இருதயங்கள் திறக்கப்பட்டது இருதயம் கொழுந்துவிட்டு எரியவில்லையா did the hearts not burn and get ignited Give with Jesus fire? The priority in your life இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் முதல் இடத்தை தாங்க say I need my church சொல்லுங்க எனக்கு ஆலயம் வேண்டும் today I want you to understand இன்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் some scales have to fall down உங்கள் ஒரு சில செதில்கள் கீழே விழ வேண்டும் some scales have to fall down today இன்றைக்கு செதில்கள் விழுந்து தான் ஆக வேண்டும் right now இப்பொழுதே let the church look for revival everywhere ஒவ்வொரு இடங்களிலும் சபைகள் எழுப்புதலை நோக்கி போகட்டும் I want to reiterate what the mighty men of God or prophets have revealed. பல வல்லமையான தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட காரியத்தை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். The next great revival அடுத்த பெரிய எழுப்புதலானது will not come through one ministry or one man. ஒரு ஊழியத்தை குறித்தோ ஒரு மனிதனை வைத்தோ வராது. It will come through everybody. ஒவ்வொருவர் மூலமாக அந்த எழுப்புதல் வரப்போகிறது. It will come through everyone. எல்லார் மூலமாகவும் அந்த எழுப்புதல் வரப்போகிறது. The ordinary believer will be empowered. சாதாரண விசுவாசி பலப்படுத்தப்படுவான். Every man of God, every child of God will shine.
ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஒவ்வொரு தேவ ஊழியக்காரர்களும் கர்த்தருக்காக பிரகாசிக்க போகிறார். I want to tell you. இப்பொழுது நான் சொல்ல இருக்கிறேன். It is time for ministers of God to humble ourselves. இப்பொழுது தேவ ஊழியர்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டிய நேரமாய் இருக்கிறது. Share with everyone. எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ள. Lift up everyone. எல்லாரையும் தூக்கி விடுங்க. No more politics in ministry. இனிமே ஊழியத்தில் இனிமே இந்த அரசியலே கிடையாது. There should not be any politics. எந்த பாலிடிக்ஸும் இருக்க கூடாது. Different pastors fellowship. விதவிதமான போதகர்கள் கூடுகை. Everything should come down. எல்லாம் ஒன்றாக மாற வேண்டும். Everybody should become one Christ, one body of Christ. எல்லாருமே ஒரே கிறிஸ்துவின் சரீரமாய் மாற வேண்டும். Hallelujah. Hallelujah. That is the time revival will break up. அந்த நேரத்தில் தான் எழுப்புதல் வரும். That is where God is pushing us. அதுக்கு நேராக தான் கர்த்தர் நம்மளை தள்ளி கொண்டிருக்கிறார். Let our heart, the temple, open. நம்ம இருதயத்தில் இருக்கிற அந்த ஆலயம் திறக்கப்படுவதாக. Let our churches open the doors. எல்லா ஆலயத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. போதனைகளை வைத்து பிரிக்காதீங்க. Don't divide by the doctrines. They don't divide the churches. சபைகளை துண்டாக்கி போடுவிடாதீர்கள். Every church is the body of Christ. எல்லா சபையுமே கர்த்தருடைய சரீரமாய் இருக்கிறது. Love everyone. எல்லோரையும் நேசியுங்கள். Don't hate anybody. யாரையும் வெறுத்து ஒதுக்காதீர்கள். Don't hurt anybody. யாரையும் வேதனைப்படுத்தாதீர்கள். Somebody say I need the church. So இப்படி சொல்லலாமா எனக்கு ஆலயம் தேவை. Hallelujah. Hallelujah. Number 2. இரண்டாவதாக. Graves are opening. கல்லறைகள் திறக்குகிறது. Tombs are opening. எல்லா கல்லறையும் திறக்கப்படுகிறது. Number 3. மூன்றாவதாக. Eyes are opening. கண்கள் திறக்கப்படுகிறது. Number 4. நான்காவதாக. Hearts are opening. இருதயங்கள் திறக்கப்படும். Are you ready for a heart change? நீங்கள் உங்கள் இருதயம் மாறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? Are you ready for a heart transplant? நீங்க ஒரு பெரிய இருதய அறுவை சிகிச்சைக்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? To have the mind and the heart of Jesus Christ. கிறிஸ்துவின் சிந்தையும் கிறிஸ்துவின் இருதயமும் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? We are going to pray now. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். We are going to pray with a heavy burden. ஒரு பயங்கர ஒரு பாரத்தோட நாங்கள் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இப்பொழுதும் சுவாமி உங்க ஆவி ஊற்றப்படுவதாக ராஜா. ஒருமனப்பாட்டின் ஆவியை நாங்கள் கட்டவிழ்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் ஆண்டவரே ஆலயத்தை குறித்த பாரம் உண்டாவதாக ராஜா. ஆலயங்களுக்கு விரோதமாக பேசாதபடி, ஊழியர்களுக்கு விரோதமாக பேசாதபடி ஆண்டவரே. மெய்ப்பனின் சத்தத்திற்கு செவி சாய்க்கிற ஆண்டவரே, அந்த ஆடுகளை போல இருக்கும்படியாக சுவாமி ஆண்டவரே ஒவ்வொரு தேவாலயத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியங்களையும் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு பாடி ஆஃப் கிறிஸ்தையும் சரீரமாகிய சபையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு அவயவங்களும் ஆண்டவரே சரீரத்தோடு இணைந்து செயல்படத்தக்கதாக ராஜா. இப்பொழுது சுவாமி இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு தேவாலயத்துக்குள்ளும் கடந்து வருவதாக, ஒவ்வொரு ஊழியங்களுக்குள்ளும் கடந்து வருவதாக ராஜா. ஒன்றிணைக்கத்தக்கதாக இந்த சமுதாயத்திலையும் இந்த தேசத்திலையும் வல்லமையான ஆயுதமாக சபைகள் மாறத்தக்கதாக ராஜா. Clothe your church with your glory. Amen. Clothe your church with your anointing. Jesus. Clothe your church with your authority. Amen. And let the authority disprove every demonic rule of this world of Father God. சபை எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக, தன் வல்லமையை தரித்து கொள்ளத்தக்கதாக, தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்கத்தக்கதாக, விசுவாசத்தில் பலப்படத்தக்கதாக, ஒரு மனப்பாட்டில் இணைந்து நிற்கத்தக்கதாக ராஜா. அப்போஸ்தலர்களை கொண்டு எப்படியாக மகிமையான வல்லமையான கிரகிக்க கூடாத காரியங்களை செய்தீரோ, அதே போல சபை ஊழியர்களையும் விசுவாசிகளையும் வல்லமையான அப்போஸ்தலர்களாய் மாற்றும்படியாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். வேலி அடைக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆவியின் வரங்களில் அவர்கள் செயல்படட்டும். Lord, let the supernatural be revealed through the church, revealed to the world in the name of இணைந்திருக்கிறீர்களோ அதே போல இணைந்து செயல்படத்தக்கதாக கரத்திலேயே ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு தேவாலயத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவர். அன்பான நேயர்களே, இந்நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜப விண்ணப்பங்களையும் மற்றும் உங்கள் காணிக்கைகளையும் அனுப்ப வேண்டிய எங்கள் முகவரி: ரூவா ஊழியங்கள், எண் 82, ஜவஹர்லால் நேரு சாலை, சிம்ஸ் மருத்துவமனை எதிரில்,
வடபழனி சென்னை 26. உங்கள் காணிக்கைகளை ஆன்லைன் மூலமாக எளிதாக செலுத்தலாம். எங்கள் இணையதள முகவரி www.ruhaministries.org.